ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம இது குளத்தூரை தான் பார்க்க போகிறோம். பள்ளத்தெரு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். செடியெலாம் பாருங்கள். இப்போ பப்பாளி செடி இதெல்லாம் பாருங்கள். அதான் இது காய்ஸ் வீடு, நாளே வீடு தெரியல பாருங்கள். எவ்வளோ பேர் தென்னை மரம் பாருங்க காய்ஸ், எவ்வளோ நீட்டுக்கு. வேப்ப மரம், சீத்தாப்பழி மரம், சின்ன தென்னை மரம் பாருங்கள். இப்போ பாருங்க, இங்கே பாருங்க தென்னை மரம் எவ்வளோ இருக்குது. இப்போ இப்போ வீடை பாருங்க எப்படி இருக்குது. வீட்டை போடுங்க, உள்ள போடுங்க இருக்குது. பாருங்க காய்ஸ், எவ்வளோ தெரியுது பாருங்க. இங்கே பாருங்க, பாருங்க மொட்டை மாடி. இந்த வீடு பெருசு எல்லாத்தோட பாருங்க. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பையில கிளிக் பண்ணுறோங்க. பாய் பாய்.